ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பனானாவை பற்றி. இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் இது எப்படி ஆரிஜினேட் ஆச்சுன்னு பார்ப்போம். பனானா ஒரிஜினலாக சவுத் ஈஸ்ட் ஏஷியா, அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் ஆரிஜினேட் ஆச்சு. 327 BCயில் அரப் கான்க்ரர்ஸ் மூலியமாக வெஸ்ட்டுக்கு மூவ் ஆச்சு. பனானாஸோட ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா 1834 ஸ்டார்ட் ஆகி 1880s ரொம்ப நிறையா ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம பனானாவில் என்னெல்லாம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அண்ட் ரிஸ்க் இருக்குன்னு பார்ப்போம். பனானாவில் நிறைய இம்பார்ட்டன்ட் நியூட்ரியன்ஸ் இருக்குது. பனானா தான் உலகத்திலேயே ரொம்ப பாப்புலரான ஒரு ஃப்ரூட். சவுத் ஈஸ்ட் ஏஷியாவிலேருந்து வந்த பழம் இப்போ வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது. பனானா விதவிதமான ஷேப்ஸ், கலர் அண்ட் சைஸில் இருக்கும். இதில் நிறைய ஃபைபரும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது. ஒரு ஆவரேஜ் சைஸ் பனானா பார்த்தீங்கன்னா 105 கலோரிஸ் இருக்கும். இந்த பனானாவில் மோஸ்ட்லி வாட்டர் அண்ட் கார்ப்ஸ் தான் இருக்குது. இதில் கொஞ்சம் ப்ரோட்டீனும் 0% ஃபேட்டும் இருக்குது. பழுக்காத பச்சை வாழைப்பழத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டார்ச் தான் இருக்கும். பட் பழம் பழுத்தோட ஸ்டார்ச் சுகராக மாறிடும். பனானாஸ் பார்த்தீங்கன்னா பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பனானாவில் பெக்டின்ங்கிற ஃபைபர் நிறையா இருக்குது. இதுதான் பனானாவை ஸ்பாஞ்சியாக இருக்க வைக்குது. நாம் ஃபுட் சாப்பிட்டதுக்கப்புறம் பெக்டின் ஃபைபரும் ஸ்டார்ச்சும் பிளட் சுகர் லெவலை மாடரேட் பண்ணி நம்ம ஸ்டொமக்கை ஸ்லோவாக எம்டி பண்ணுது. இதனால் உங்களுக்கு பசி ரொம்ப நேரம் எடுக்காது. பனானாவில் இருக்க டைட்ரி ஃபைபர் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம டைஜஷனையும் இம்ப்ரூவ் பண்ணுது. ஒரு மீடியம் சைஸ் பனானாவில் 3 கிராம் ஃபைபர் இருக்கிறதுனால இது ஃபைபருக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் சோர்ஸாக இருக்குது. பனானாவில் மெயினாக 2 ஃபைபர் இருக்குது. ஒன்று பெக்டின். இந்த ஃபைபர் பார்த்தீங்கன்னா பனானா பழுக்க கம்மியாகிடும். ரெண்டாவது ஸ்டார்ச் பார்த்தீங்கன்னா பழுக்காத பழத்தில் தான் இருக்கும். இந்த ஸ்டார்ச் பார்த்தீங்கன்னா டைஜஷன்லேருந்து எஸ்கேப் ஆகி லார்ஜ் இன்டெஸ்டின்ஸுக்கு போகும். அங்கே நம்ம வயிற்றில் இருக்க தேவையான குட் பாக்டீரியாவுக்கு ஃபுட்டாக போயிடும். சில ஸ்டடீஸில் பெக்டின் ஃபைபர் கோலன் கேன்சர் வராமல் பார்த்துக்குதுன்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு ஸ்டடீஸ்லையும் பனானா சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்லலை. பட் பனானாஸில் இருக்க நிறைய நியூட்ரிஷன் இதை வெயிட் லாஸ் ஃப்ரெண்ட்லி ஃபுட்டாக மாற்றுது. வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா இதில் கலோரிஸ் கம்மியாகவும் நியூட்ரியன்ட் அதிகமாகவும் இருக்குது. பனானாவில் இருக்க பொட்டாசியம் ஹார்ட் ஹெல்த்தையும் பிளட் ப்ரெஷரையும் கண்ட்ரோல் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு மீடியம் சைஸ் பனானாவில் பார்த்தீங்கன்னா 117 கிராம் பொட்டாசியம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பனானாவில் மெக்னீஷியமும் இருக்குது. இது ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியம். பழுக்காத பழம் பார்த்தீங்கன்னா இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். இதில் இருக்க ஸ்டார்ச் தான் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பனானாஸில் இருக்க பொட்டாசியம் ஹெல்த்தி கிட்னிஸை மெயின்டைன் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அத்லெட்ஸ்க்கும் ஜிம் போகிறவங்களுக்கும் பனானாஸ் ஒரு பெர்ஃபெக்ட் ஃபுட். ஏன்னா பனானா சாப்பிட்றதால எக்ஸசைஸ் பண்ணும்போது ஏற்படுற மசில் சோர்னஸ் நல்லா கம்மியாகும். பனானா சாப்பிட்றதால என்னெல்லாம் ரிஸ்க் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பனானாஸில் பொட்டாசியம் கண்டென்ட் அதிகம். ஸோ நிறைய நீங்கள் பனானாஸ் சாப்பிட்றது மூலிமா உங்கள் கிட்னிஸ்க்கு ஹெல்த் ப்ராப்ளம் வரலாம். பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா பனானாஸ் ஒரு சூப்பர் ஃபுட். இன்றைக்கி பார்த்தோம் இந்த வீடியோ உங்களுக்கு பனானாஸ் பற்றி ஒரு நிறைய இன்ஃபர்மேஷன் தந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களை நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.